இது வந்து என்னோட ஃபேவரட் சப்ஜெக்ட். ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸ்லேருந்து வர ஒரு இன்ஃபர்மேட்டிவான ஒரு கண்டென்ட் இது நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ இது ஆக்சுவலாக வந்து நிறைய கவர்மெண்ட்ஸ் வந்து நிறைய கண்ட்ரீஸில் வந்து செய்கிற ஒரு ரெகுலர் ப்ராசஸ் தான் இது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ ஆரம்பிக்கிறப்பே வந்து ஒரு மலை இருக்குது, பயங்கர பனி நிறையா இருக்குது. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, கீழே இருந்து ஒரு ஆர்ட்லரி கன் இருக்குது. ஸோ அதை வந்து அந்த மலையை சுடுறாங்க. ஸோ அந்த குண்டு போய் அந்த மலையை இடித்த உடனே வந்து அந்த ஒரு பிளாஸ்ட் எஃபெக்டில் வந்து ஷாக் வேவில் வந்து அங்கே இருக்கிற பனியெல்லாம் அவலான்ச்சாக வந்து கீழே வந்து விழுது. ஸோ இது வந்து அவங்க ஏதோ ஒரு வாரோ ஏதோ கிடையாது. ஆக்சுவலி வந்து இந்த மலை பிரதேசங்கள் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, அடிவாரத்தில் வந்து ஊர் இருக்கும், இல்லைனா வந்து மக்கள் வந்து இங்கே டூரிஸ்ட் டெஸ்டினேஷனோ ஹோட்டல்ஸோ இது எல்லாமே இருக்கும். பனி வந்து படர்ந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு சமயத்துக்கு மேலே வந்து அந்த பனியெல்லாம் அவலான்ச்சாக க்ரியேட் ஆகி அப்படியே அந்த ஊரை அடிச்சுட்டு போயிடும். இதில் வந்து நிறைய பேர் வந்து அந்த பனியில் முக்கி அதில் வந்து இறந்துருவாங்க. ஸோ அந்த மூச்சு விட முடியாமல் இறந்துருவாங்க, ஹைப்போதெர்மியா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டெம்பரேச்சர் ரொம்ப திடீர்னு சப்ஜீரோவுக்கு போயிடும். ஸோ அதனால் வந்து உயிர் இழந்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தடுக்கிறதுக்காக வந்து இவங்க ஆர்டிஃபிஷியலாக வந்து ரெகுலராக வந்து இந்த மலையில் வந்து ஏதோ ஒரு சார்ஜஸ் வைக்கிறதோ, ஏதோ ஒரு டைனமைட் அந்த மாதிரி ஏதோ ஒரு சார்ஜஸ் வச்சு ஒரு அந்த ஷாக் வேவை க்ரியேட் பண்ணி அந்த பனியை வந்து குறைக்கிறதுக்கு ஒன்று பண்ணுவாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஆர்ட்டிலரி கன்னை வச்சு சுடுவாங்க. ஸோ இதுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்ட்டிக்கல் லேடன் கிராவிட்டி கரண்ட்ஸ் அப்படின்னு கூட இதுக்கு ஒரு ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸில் ஒரு சாப்டரே கூட இருக்குது. ஸோ இது வந்து நம்ம இந்த வெல்கனோஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பைரோபிளாஸ்டிக் ஃப்ளோ அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஆஷஸ் வந்து அப்படியே உருண்டு அப்படியே வரும். ஸோ அது வந்து இந்த பம்பாய் அந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான பேரை வந்து அப்படியே ஒரே செகண்டை வந்து அழிச்சிடும். ஸோ அதேமாரி எஃபெக்ட் வந்து இந்த அவலான்ச்சஸ்க்கும் இருக்குது, ஸ்னோ அவலான்ச்சஸ்க்கும் இருக்குது. ஸோ சரி, இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட் இது. ஸோ இன்றைக்கி ஒரு புது இன்ஃபர்மேஷனை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, தேங்க்ஸ்.